ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்யா சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி, வெஜிடபிள் கிரேவி, மஷ்ரூம் கிரேவி எல்லாம் செஞ்சுருப்பீங்க. நடக்கலையை வச்சு நம்ம எப்படி இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பச்சை நடக்கலை 100 கிராம் அளவு எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். நான் ஈவினிங் செய்கிறதுக்கு மார்னிங்கே ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஊற வச்சு வேக வைக்கிறப்ப நல்லாயிருக்கும் கிரேவி டேஸ்ட்டு. ஊற வச்சு இதை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். தண்ணியில் ஒரு 2 டைம் அலாசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. எந்த தண்ணியில் ஊற வச்சிங்களோ அதே தண்ணியை மட்டுமே வச்சு வேக வச்சு எடுங்க. அப்போ தான் அதில் இருக்க சத்தெல்லாம் குறையாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். 2 விசில் போதும், நல்லா வெந்துடும். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். 4-5 பல் சின்ன வெங்காயம், முந்திரி கொஞ்சம், இது ஆப்ஷனல். முந்திரி வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் எந்த ஒரு கிரேவிக்குமே நீங்கள் முந்திரி சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் வந்து ரிச்சாக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 கைப்பிடி அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நடக்கலை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும், நல்லா ஊறிடும். இப்போ ஒரு பெரிய சைஸு தக்காளி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா கிரேவி வந்து திக்காக கிடைக்கணும். நல்லா ஃபைனாக அரைங்க, திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச கடலையில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணணும், அப்போ தான் அந்த கிரேவிக்கு ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா. காரம் இன்னும் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தனி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அதே குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல வாசம் கிடைக்கும் நமக்கு. தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும். தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. இதுக்கு பட்டை கிராம்பு எதுவுமே தாளிக்க வேண்டியதில்லை. நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கனால சீரகம் மட்டும் போட்டால் போதும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடயே 2 பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா நிறையா கிடைக்கும். இந்த வெங்காயம் ஃபுல்லாக கரைஞ்சி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கிடைக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணும் வெங்காயம். அந்தளவு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கூட 1 கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம பீனட் பட்டர் சாப்பிட்ருக்கீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் சென்னா பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பொதுவாக இப்படி ஒரு நாள் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். பார்க்குறவே வெண்ணெய் கன்சிஸ்டன்சியில் இருக்குல்ல, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கிரேவி வந்து திக்காகவே இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி நடக்கலை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியும் இருக்குது, அதையும் ஆட் பண்ண போகிறோம். அதனால ஒரு அளவுக்கு தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டம்ளர் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். அது நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நடக்கலை ஆட் பண்ண போகிறோம். நடக்கலையில் வந்து ஆல்ரெடி தண்ணி இருக்குது, ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க வாட்டரை. நம்ம ஆல்ரெடி நடக்கலையோட உப்பு ஆட் பண்ணி தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நடக்கலைக்கு ஆட் பண்ணிட்டோம்ல, அதனால் அதை விட்டுட்டு இதுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும் கிரேவியில், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க, இல்லைன்னா தெறிக்கும், பலன்னு தெரித்து வெளியே வரும். ஸோ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிக்கோங்க, இல்லைன்னா ஃபுல்லாக வெளியே தெரித்து வந்துடும். இப்போ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பூரா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கிரேவியும் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து நடக்கலையை வந்து வேக வச்ச நடக்கலையை ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆல்ரெடி தண்ணியோடு தான் எடுத்து வச்சுருக்கேன், அந்த தண்ணி கீழே வடிக்காமல் அந்த தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும், நமக்கு சூப்பரான நடக்கலை கிரேவி ரெடி ஆகிடும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துடணும். இன்றைக்கி நான் பூரிக்காகத்தான் செய்கிறேன், நல்லா திக்காக பண்ணணும் அப்படிங்கிறக்காக நல்லா கெட்டியாக வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குக்கர் மூடி போட்டு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம்.
2 விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் நான் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பேஜஸையும் நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி நம்ம கடையிலலாம் வாங்குகிற கிரேவி மாதிரி செம டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 விசில் வந்துருச்சு, விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது கிரேவி. இப்போ இது கூடயே நான் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து ஆட் பண்ண போகிறேன். அது ஆட் பண்ணால் தான் நமக்கு ஹோட்டலில் கொடுக்குற ஸ்டைலில் அந்த ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். லைட்டாக இது இனிச்ச மாதிரி தான் இருக்கும் இந்த கிரேவி. இதில் லைட்டாக சுகரும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் இப்படி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம், வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி எடுத்து அதையும் நல்லா கசக்கி விட்டு போடுங்க. அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க, நல்லா கைகளால் கசக்கி விட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த கஸ்தூரி மேத்தி வந்து லைட்டாக கசப்பு இருக்கும். நம்ம சுகரும் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த கசப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, தென் ஜீரா ரைஸ், இது மாதிரி ரைஸுக்கு கூட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரம்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.